Oh, butterfly, butterfly, ஏன் விரித்தாய் சிறகை? The magic of light, the magic of sound. இது எப்படி வார்த்தையால் சொல்லணும்? அனுபவிக்க மட்டும்தானே முடியும். அப்படிதான் ஒரு குழந்த மாதிரி எப்போது ஒரு வண்டமெண்ட்டோடு இருந்தோன்னா வேறு லெவலில் ஒரு என்டர்டெயின்மெண்ட் கிடைக்கும். இப்போ ஒரு குட்டி லேசர் ஷோ பார்த்தேன். அதில் தோண பேசிக்கிட்டே இருந்தாங்க முடிகிற வரைக்கும். ரொம்ப சிலர் தான் வந்து சைலண்ட்டாக கவனிச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் கொஞ்ச நேரம் அவங்கக்கிட்ட டிஸ்ட்ராக்டடாக இருந்தாலும் அதுக்கப்புறம் அந்த சவுண்டும் லைட்டும் என்னை வந்து கெப் மீ வெரி ஃபோக்கஸ்ட் அண்ட் டுக் மீ வெரி இன்வர்ட். இட் வாஸ் அ மொமெண்ட் ஆஃப் ப்ளிஸ். எப்போது சந்தோஷமாக இருங்க, காரணமே தேவையில்லை. வாழ்க்கை ரொம்ப அழகானது. சுற்றி இருக்கிற எல்லாரையும் சந்தோஷமாக வச்சுக்கோங்க.